திருவிதாங்கோட்டில் வந்து நேற்று ராத்திரி தொடங்கின மழை. காலையில் கொஞ்ச நேரம் மழை இல்லாமல் இருந்து இப்போ பார்த்தீங்களா நல்லா மழை. நம்ம சின்ன மாடி தோட்டத்துல எல்லாம் செடிகளெல்லாம் அப்படியே சூப்பராக வளர்ந்துருக்கு. நாரிங்க எல்லாம் அப்படியே மழையில் என்ன பார்த்தீங்கன்னா எலுமிச்சை 5-6 எலுமிச்சப்பழம் பறித்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டோம். அடுத்த தயாராகிட்டுருக்கு. அண்ணன் எப்படி வளர்ந்து வளர்ந்துருக்கு மாடி வீட்டு தோட்டம். நல்லா மழை பெய்யுது. மேகம் பார்த்தீங்களா நல்லா கருத்து இருக்குது, நல்லா இரண்டு நல்லா மழை பெய்துட்டுருக்கு. பார்த்தீங்களா ஃபுல்லாக அப்படியே நம்ம திராட்சை கொடி அப்படியே வளர்ந்தாலாம் வந்துட்டுருக்கு. சரிங்களா அப்படியே திராட்சை அப்படின்னு இப்போதான் வளர ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு நம்ம என்ன பார்த்தீங்களா வெள்ளைப்பூண்டு ரோசா செடிகள் எல்லாம் அப்படியே சூப்பராக மழையில் பார்த்தீங்களா மல்லிகை எல்லாம் கொஞ்சம் அப்படியே பூவெல்லாம் முட்டு விழ ஆரம்பிச்சிட்டு வெண்டைக்காய் எல்லாம் என்ன. ஆனால் மழைனால தான் கொஞ்சம் வெள்ளம் அப்படி கட்டி நிற்கிது. அப்போ அந்த அளவு மழை அப்படி சொல்கிறோன்னு மற்ற டைமில் அப்படி வெள்ளம் அப்படி வர்ற ஃபாஸ்ட்டாக ஓடிடும். சூப்பராக இருக்குது. நம்ம தோட்டம் அமேசான் காடு ஜெண்டெல்லாம் கட்டி வச்சுருக்கோம் நம்ம.